ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நாங்கள் தான் இன்றைக்கி செகண்ட் டைம் நம்ம கொத்த வரங்க. இதோட முக்கியமான விஷயம் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தோட்டத்துக்குள்ளே ஆட்டுக்குட்டி வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. வாழைக்கண்டு எல்லாத்தையும் முனியை ஃபுல்லாக கடிச்சு வச்சிருச்சு. அகத்திக்கண்டு எல்லாத்தையும் குச்சி தான் நிற்கிது. கீரையவே காணோம். இந்த வெள்ளரி செடி எவ்வளோ பசுமையாக எவ்வளோ பூ பூத்து நிறைய இருந்தது. ஆனால் செடி ஃபுல்லாக உழப்பிருச்சு. அப்படியே இந்த சந்தன முல்லையெல்லாம் நாளிகளை தான் இருக்குது, எல்லாத்தையும் சாப்பிட்ருச்சு. கத்திரிக்காய் பூ பிஞ்சலாக இருந்துச்சு, இப்போ எதுவுமே இல்லை, ரெண்டு இலையோடு நிற்கிது. வாழைக்கண்டு பாருங்கள், என் வாழைக்கண்டு குட்டியெல்லாம் போட்டிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குட்டி ரெண்டும் பரிதாப நிலையில் நிற்கிது பாருங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு வச்சுருக்கு ஆட்டுக்குட்டி. இந்த ஓட்டை வழியாக தான் வந்திருக்கு திருட்டு ஆட்டுக்குட்டி. ஒரு செடி கூட இல்லை, எல்லா அகத்திக்கண்டு எல்லா வாழைக்கண்டும் துச்சியோகம் பண்ணி வச்சுருக்கு. கொத்த வரங்க எப்படி காலத்தில் தேரும் போல ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு வாழை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவன்தான் எப்போவுமே உழப்புவியா. ஆனால் இன்றைக்கி ஆட்டுக்குட்டி வந்து எல்லா சத்திய சோதனையும் செஞ்சிருச்சு. தங்கமையில் பட்டுக்கிட்டே செல்லாம் ஜெயனேஷ் குட்டி. சீனி வரக்காய், வெண்டிக்காய் எல்லா செடிக்குலையும் போய் உழப்பிருக்கு. பூசணிக்காய் செடியெல்லாம் கடிச்சு வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பூசணிக்காய் செடி, சுரக்காய் செடியெல்லாம் உழப்பிருக்கு. அப்படியே போட்டு ரெண்டு மூணு வாழைக்கண்டு செத்துருச்சுன்னு சொன்னேன், அதெல்லாம் கூட தளைஞ்சிருந்தது. மறுபடியும் ஆட்டுக்குட்டி கடிச்சிருச்சு. எப்படி வளரப்போகுதுன்னு தெரில. எல்லாம் கத்தி கண்டெல்லாம் யாருக்குமே தெரியாமல் ஓரமாக இருந்துச்சு, அதையும் கடிச்சு வச்சுருக்கு. வெண்டிக்காய் பிடுங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வெண்டிக்காய் மட்டும் எல்லோ கலரில் இருக்கு. இவங்க தான் நம்ம அம்மா உள்ளத்தாய், இவங்கதே. ஒரு முகத்தை திருமுகமா காட்டுங்கோ எம்மா, காட்டுங்கோ. பிடிங்காச்சு ஃப்ரெண்ட்ஸ், வெண்டிக்காயும் கொத்தவரங்காயும் நல்லா விளைச்சல் தான். எந்த மருந்தும் அடிக்கலை, உரமும் வைக்கலை, சும்மா விதை போட்டு முளைச்சிருக்கு. பரவாயில்ல, இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.